Hey guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா டாப் 5 பெஸ்ட்டு சைக்கோ கில்லர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லலாம், நேற்று வீடியோ வரல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் ஒரு நாளைக்கு ஷார்ட்ஸாவது போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நேற்று போடணுன்னு எடுத்த ஷார்ட்ஸை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணால் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்க்கணுன்னு சொல்லாதவங்க பார்க்காதீங்க, ஏன்னா அது நமக்கு சேட் நியூஸு, உங்களுக்கு எனக்கு இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்க தான் கண்டிப்பாக இருப்பாங்க, போடுறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சவங்க தானே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாப் 5ல் இருக்கிறது கிறிஸ்டோஃபர். இவரை பற்றி பேசாமல் எப்படிங்க இருக்க முடியும்? இத்தனை நாளாக ஹாலிவுட் மட்டுமே கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நம்ம சைடுக்கும் வருவோமே. டாப் 4ல் இருக்கிறது ஆர்பன். இந்த பொண்ணை எப்போ தத்தெடுத்துட்டாங்க தெரியாமல் என்ன கொடுமைப்படுத்துவா. அவங்கள தத்தெடுத்தவங்க எத்தனை பேர் தத்தெடுத்தாங்கன்னு தெரியல, எலாயிசா வர்ஷுவா. ஒரு சூப்பரான த்ரில்லிங் படம் இது. கேன் யூ கீப் அ சீக்ரெட்? நான் இன்னும் பார்க்கல, சொல்லியிருந்தாங்க, ரேட்டிங் பார்த்தேன். ஸோ ஓகே, ஸோ அது பாருங்கள். ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் காப்ளின் இல்லைங்க, இது ஹாப் காப்ளின். என்னடா ரெண்டுமே காப்ளின் இருக்குது, எங்களே ஏமாத்திரியோட பேரை மாற்றி எடிட்டிங் பண்ணின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இவர் ஹாப் காப்ளின். ஏங்க க்ரீன் காப்ளினோட பையன் ஹாப் காப்ளினோட பையன்ட்டேன். க்ரீன் காப்ளினோட பையன் ஹாப் காப்ளின். இப்போ ஸ்பைடர்மேன் மூவியில் இவர் யார், நெட்டு தான் இந்த மாதிரி வரதா சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் நம்பாதீங்க ஏங்க, நாளைக்கு படமே வரும்போது நாங்கள் ஏன்டா நம்பணும்னு கேட்பீங்க, சும்மா சொன்னேன். ஸோ அடுத்த யாருன்னு பார்க்கலாம் வாங்க. டாப் 2ல் இருக்கிறது க்ரீன் காப்ளின். என்னடா புள்ளையை காட்டுற, அப்பாவை காட்டுற, என்னடா மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா இவங்களாம் சைக்கோஸுங்க. க்ரீன் காப்ளினை பற்றி சொல்லவா வேணும்? அவரே செத்தாலும் பரவாயில்ல, ஸ்பைடர்மேனை விட்டு தர மாட்டான் தலைவன். விட்டு தர மாட்டான்னா பாசம் இல்லை, படி வாங்குறதில்ல. ஐயோ ஹாப் காப்ளினும் அதே தாங்க. இப்போ அமேசிங் ஸ்பைடர்மேனில் குவென்னை கொண்டுட்டாரு, யாரையோ கொல்ல பார்த்துட்டாங்க போங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ எனக்கு பர்சனலி ரொம்ப ஃபேவரெட்டு. ஆனால் அப்போல்லாம் மாஸ்க் மொக்கையாக இருக்கும், கண்ணுலாம் தெரியுது பார்த்தீங்களா. ஏங்க எனக்கு அந்த கண்ணு தெரியுற இது பிடிக்கலங்க, கைட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்பைடர்மேன் கைட்டி விட்டுருப்பாப்புல. ஸோ ஓகே, அடுத்த யாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ டாப் 1ல் இருக்கிறது அப்சல்யூட்லி ஜோக்கர். இவரை பற்றி சொல்லவா வேணும்? ஒரு சூப்பர் பவரும் இல்லை, நான் அடித்து சொல்லுவேன், ஒரு சூப்பர் பவரும் இல்லை. தானோஸே எதிர்த்து நிற்பாருங்க. சொல்ல போதுமா இல்லை சைத்தாமாவா? ஓகே, தானோஸே எதிர்த்து நிற்பார். சிரிச்சே சாவடிக்கும் கொடூரன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு பேர் சிரிச்சே சாவடிக்கும் கொடூரன். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.